நேற்றைய தினம் சிங்கள பௌத்த தேரர்கள் ஒன்றிணைந்து சில சிபில் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றிணைந்து ஒரு நடைப்பயணம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்த விவகாரம் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் சமாதான பயணம், நல்லிணக்க பயணம் என குறிப்பிட்டாலும் அங்கு உரையாற்றியவர்களின் கருத்துக்கள் உள்நோக்கத்தின் அடிப்படையில் வடக்கில் தாம் இடம்பெயர்ந்த இரு காலத்தில் தம்முடைய நிலம் என்பன அபகரிக்கப்பட்டுள்ளது. தாம் மீண்டும் இங்கு வந்து வாழ்வதற்குரிய வசதிகள், தமக்குரிய பாடசாலைகள், தம் மொழி சார்ந்த அரச உத்தியோகத்தர்கள் என அனைத்து வசதிகளும் உருவாக்கப்பட வேண்டும். தம்முடைய மத நல்லிணக்கம், மத வழிபாட்டுகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்பது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் இந்த நடைபயணத்தில் அதை வலியுறுத்தியமை இங்கு பேசுபொருளாக மாறியுள்ளது. வடக்கு மாகாணத்தில் வாழ்கின்ற சிங்கள மக்களின் உரிமைகள் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என கூறி இந்த பேரணி இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரை நடைபெறுகின்ற இந்த நடைபயணம் சிகிண்டியா சமாதான நடைபயணம் என்ற போர்வையில் அந்த நடைபயணம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் பூஜை வழிபாடுகளுடன் ஆரம்பமான இந்த பேரணி ஆளுநர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் நிறைவடைந்தது. கடந்த 78 ஆண்டுகளாக பல்வேறு அரசுகள் நாட்டில் ஆட்சி செய்கின்ற போதிலும் வடக்கில் வாழும் சிங்கள மக்களினுடைய அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை எனவும், ஏனைய இனங்களின் பிரச்சினைகள் அரசியல் வழிகளில் முன்வைக்கப்பட்டாலும் வடக்கு சிங்கள மக்களின் உரிமைகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். 30 ஆண்டுகள் நீண்ட உள்நாட்டு போருக்கு முன்பும் அதன்போது பின்னரும் அவர்கள் பல்வேறு இழப்புகளையும் அநீதிகளையும் சந்தித்துள்ளதாக தெரிவித்தனர். இதுவரை எந்த அரசும் அவர்களுக்கு நிலையான தீர்வுகளை வழங்கவில்லை. இந்த பிரச்சினை குறித்து பேசப்படும் ஒவ்வொரு முறையும் அவை இனவாதமாக குற்றம் சாட்டப்பட்டு தேசிய ஒற்றுமைக்கு எதிரானதாக கூறி ஒதுக்கப்படுகின்றது. வடக்கு சிங்கள மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள் என அவர்கள் சிலவற்றை முன்வைக்கிறார்கள். நில எல்லை பிரச்சினை, மீள்குடியேற்ற சிக்கல்கள், சிங்கள புத்த மத பாரம்பரிய இடங்களின் பாதுகாப்பு மற்றும் சிங்கள மொழியில் கல்வி பெறுவதில் உள்ள சிரமம், சிங்கள பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை, அரசு அலுவலகங்களில் சிங்கள பணியாளர்கள் இல்லாமை, மதஸ்தர பராமரிப்பு சிக்கல்கள், கிராமங்களில் அடிப்படை வசதிகள் குறைவு, நில உரிமை பிரச்சினை ஆகியவற்றை முன்னிறுத்தி இந்த பேரணியை தாங்கள் மேற்கொள்வதாக அவர்கள் தெரிவித்துள்ளமை பல விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இவர்களுக்கென தற்பொழுது சில சிங்கள கிராமங்கள், நாவற்குழி மற்றும் சில திட்டமிட்ட குடியேற்றங்கள் மற்றும் திஸ்ஸவிகாரை போன்ற அடாத்தாக கட்டப்பட்ட விவகாரம் தொடர்பில் தமிழர் பரப்புகளில் தொடர்ச்சியாக பேசுபொருளாக மாறியுள்ளது. இதே தென்னிலங்கையில் சிங்கள ஊழியர்களே வேலை செய்கிறார்கள். தமிழர்கள் வாழ்கின்ற போதிலும் அரசு திணைக்களங்களில் சிங்கள மொழியினை முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. அதேபோல் அங்குள்ள பாடசாலைகளில் சிங்கள மொழியே பிரதானமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இவர்கள் உத்தியோகத்தர்கள் தமிழ் பிரதேசத்தில் சிங்கள உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட வேண்டும், அத்துடன் பாடசாலைகளில் சிங்கள ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என கூறுகின்ற விடயம் இதே தெற்கில் கோருகின்ற போது அது நடைமுறை சாத்தியமாக மாறுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இனவாதம் என்றால் நல்லிணக்க அடிப்படையில் செயற்படுவோம் என்றால் அவர்கள் தெற்கு பகுதியில் முழுமையாக சிங்களம் இருக்கின்ற பகுதிகளிலும் இவ்வாறு தமிழ் மக்களை குடியேற இவர்கள் அனுமதிப்பார்களா என்ற கேள்வி தற்போது பேசுபொருளாகவும் கேள்விக்குறியாகவுமே உள்ளது. எல்லோருக்கும் வணக்கம். இந்த பாத யாத்திராவில் நோக்கம் வந்து இலங்கை எல்லா மக்கள் சாந்தி சமாதானத்தில் இருக்கு. இந்த புத்த பகவானுடைய தர்மத்திலே நாங்கள் எல்லா மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறது. இந்த மாதிரி இந்த எல்லா மக்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்க கொழும்பு இதெல்லாம் இந்த பிரதேசத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைக்கு நாங்களுடைய மதகுருமார்களும் வேறு அரசியல்வாதிகளும் இது எல்லாம் ஒற்றுமையாக இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நாங்களுடைய பௌத்த மதத்தில் இருக்க பிரச்சனையோ வேறு வேறு விஹாரில் இருக்க பிரச்சனையோ எல்லாம் பிரச்சனைக்கு நிப்பாட்டு மாதிரி தான் இது இல்லாத பாதுகாப்பு தான் செய்து இந்த நாகவிஹாரில் வந்து இலங்கை எல்லா மக்களுடைய சிங்கள தமிழ் எல்லா மக்களும் சாந்தி சமாதான கல்விக்கு தான் நாங்களுடைய பிரதேசம். இந்த தர்மத்திலே புத்த பகவானுடைய முக்கியமான பிரதேசம். எல்லாம் பாவங்களில் இருந்து விலகி நல்ல காரியங்களை நடத்து மனதை ஒருநிலைப்படுத்தி இது தான் புத்த தர்மத்தில் முக்கியமான தர்மம். இந்த தர்மத்திலே எல்லா மக்கள்
சமாதானத்திற்கு தான் நாங்களுடைய உபதேசம். இந்த நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் இலங்கை மக்கள் சமாதானத்தில் நாங்களுடைய தருணத்திலே ஆசீர்வாதிக்கின்றேன். நன்றி. நான் கலிஷ்டா காமினி. நான் இப்பொழுது வசிக்கிறேன் நாவட்குழி சிங்கள குடியேற்ற திட்டத்தில். நாங்கள் இந்த பாத யாத்திரை செய்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், எங்களோட இந்த இலங்கை இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் எல்லாருமே சொல்கிறாங்க தமிழாக்களுக்கு மட்டும்தான் உரிமை மாதிரி. நாங்கள் உரிமை கேட்டு வேற இல்லை. நானே பிறந்தது, எங்களோட அப்பா பிறந்ததே இங்கே தான். 52ஆம் ஆண்டு எங்களோட அப்பா இங்கே பிறந்தது. எங்களோட இப்போ இந்த நாவக்குழி ஊருக்குள்ளே வந்த சிங்கள ஆக்கள்னு சொல்லி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ பேரும் யாழ்ப்பாணம் தான் பிறந்தது. எங்களுக்கு என்னத்தான் இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ தான் வெளிநாடு வழியே இருந்தால் கூட உங்களோட பிறந்த மண்ணில் வசிக்கிறது உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு தானே. அதே விருப்பம் தான் எங்களுக்கும் இருக்குது. மற்றபடி அடுத்தது நாங்கள் இந்த 2010ஆம் ஆண்டு இங்கே வந்த நேரம் எங்களுக்கு முழு உதவியும் செய்ததே எங்களோட தமிழ் மக்கள் தான். எங்களுக்கு டொய்லெட் இல்லை, வாஷ்ரூம் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமில்லை, இருக்க வீடு கூட இல்லை. நாங்கள் அவங்களோட வீட்டில் போய்த்து தான் எல்லாமே செய்தோம். நான் கூட இன்றைக்கி இப்படி தமிழ் கதைக்கிறேன். எப்படி யாழ்ப்பாணம் பிறந்தவடியா, யாழ்ப்பாணம் இருந்தவடியா. நான் சிங்களமாக இருந்தால் நான் படித்தது தமிழ். அப்போ எங்களுக்கு விருப்பம் என்னென்னா, எங்களோட தமிழ் சிங்களம் என்று சொல்லி நாங்கள் பிரிம்பு காட்ட தேவையில்லை. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். உண்மையிலேயே நான் 99 மட்டும் நான் இங்கே இருந்தேன். 87 போனாங்க, 83 போனாங்க, திருப்பி வந்தோம். ஏன்னா எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் தான் இருக்கணுமென்ற ஒரு ஆசை. என்னென்னா, நாங்கள் பிறந்த மண் இது. அதனால் இப்போ அந்த யுத்த காலத்தில் கூட நாங்களும் எல்லாரோடையும் சேர்ந்து ஓடினாக்கள். நாங்களும் எல்லாம் இந்த நாவக்குழி இது பாதை இருக்குது தானே, அந்த கலைக்களால் போடாக்கள் தான் நாங்களும். அப்படியெல்லாம் நாங்களும் கஷ்டப்பட்டு எங்களுக்கு தெரியும் தமிழாக்களும் எப்படி கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி நான் அங்கால போயிருந்த சிங்களாக்களும் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனபடியாக அது எல்லாத்தையும் எல்லாரும் மறந்துட்ட வேதனை இருந்தாலும் நான் சொல்ல வந்தேன்டா, எல்லாருமே ஒற்றுமையாக. இலங்கை ஒரு சின்ன ஒரு நாடு. அந்த நாட்டுக்குள்ளே நாங்கள் 2 பிரிவாக இருக்க தேவையில்லை தானே. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, எல்லோரும் சமாதானம். உண்மையாக இப்போ எல்லாருமே இருக்கிற அந்த கோபங்கள் இதுகள் எல்லாம் விளத்திட்டு எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் என்ன, இந்த ஒரு சின்ன நாட்டுக்குள்ள நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த அரபி ஆக்கள் எல்லாம் இந்த வெளிநாடுகளுக்கு போகணுன்னு அந்த பணி பெண்களெல்லாம் எவ்வளவு கொடுமைப்படுத்து. இன்றைக்கு அவியல்ட நிலைமையை பாருங்கள் எப்படி என்று சொல்லி. அதே மாதிரி எங்களோட சின்ன நாட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை வந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் மறந்து நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கோம். அதுக்காகத்தான் இந்த யாத்திரையை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். அதனால் இதுக்கு நல்லொரு முடிவு கிடைக்கணும்னு நான் எங்களோட இந்த ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் இந்த பாத யாத்திரை நாகவிகாரில் இருந்து தொடங்கி இப்படியே இப்போ இந்த ஆளுநரை காண வந்தோம். அவரோட பேசினவங்களுக்கு தெரியும் தானே. அது இதாண்டி கொண்டு இப்படியே நேராக கிளிநொச்சி, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, அப்படியே நேராக வவுனியா எல்லா இடம் இதாண்டி கொண்டு இந்த பாத யாத்திரை மூலம் போய் ஜனாதிபதி காண்றதுக்கு போகிறோம். ஜனாதிபதி அவர்களை கோரிக்கைன்னா எங்களுக்கு இதுதான் கோரிக்கை. முதலாவது ஒற்றுமை, இது. 2வது எங்களுக்கு ஸ்கூல் வேணும். ஸ்கூல் இருந்தால் தான் எங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். ஸ்கூல் உண்டு, அது 2 தான் எங்களோட குறிக்கோள். மற்றது சமாதானம், எல்லோரும் சமாதானம் இருக்கணும், அதுதான் எங்களோட குறிக்கோள். வேற ஒன்றும் இதில் அரசியல்வாதியோ இது ஒன்றுமே இல்லை.
அது முதல் சொல்லணும். இல்லை சிலாக்கள் சில இந்த இது சொல்கிறாங்கடா இது அரசியல்வாதிகள் தூண்டுதல் அப்படி இப்படி அது ஒன்றுமே இல்லை. එක තමයි රාජ්‍යයක පැවැත්ම කියන කාරණාව. ආණ්ඩුවක් ඕන කරන්නේ ඒ රාජ්‍යයට අනන්‍ය විදිහට පවත්වාගෙන යන්න. රාජ්‍යයක පැවැත්ම ආරක්ෂාව ප්‍රධාන කොටගෙන පවතින එකක්. ආරක්ෂාවට හානි වෙන්න තැන් වහන එක පාලකයන්ගේ වැඩක්. ඊට අනුරූපව ආරක්ෂක අංශ යම් තැනක තියන්න ඕන කියලා කල්පනා කරනවා නම් ඒ පිළිබඳව කිසිම වාදයක් නැහැ. ආරක්ෂක අංශ ඊට අනුගත තැනක සිටිය යුතුමයි. ඒ වගේම මේ ප්‍රදේශයේ දෙමළ ජනතාවට දෙමළ වීම මත යමක් අහිමි වෙලා තියෙනවා කියන එක ඇත්තටම ගත්තහම අපිට පේන්නේ නැහැ. ඒකට හේතුව තමයි රට පුරා ඇවිදලා බලපුවාම රටේ හැමෝටම අහිමි වෙච්ච කොටසක් තියෙනවා. ඒ කොටස දෙමළ ජනතාවටත් අහිමි වෙලා තියෙනවා. ඒකේ කිසි වාදයක් නැහැ. නිසා මේ තියෙන්නේ පාලකයන් දූරදර්ශීව දකිමින් විසඳන්න ඕන ප්‍රශ්න ටික විසඳන්නේ නැතුවම අවස්ථාවාදී කල්ලි කණ්ඩායම් විසින් ඒ ප්‍රශ්න තමන්ගේ කරගෙන ඒකට කොඩියක් හදාගෙන ඒකට සංවිධානයක් හදාගෙන ඒකට පාඨපක්ෂ හදාගෙන වැඩ කරනවා. නිසා අපි ඊටාම පැහැදිලිව කියන්නේ දෙමළ ජනතාවත් අපි සිංහල ජනතාවත් අපි වෙනත් ජාතිකයන් වෙනත් ආගමිකයන්ුත් වෙනත් ජාතිකයනුත් අපි. ඇයි අපි කියන්නේ මේ මුළු රටම එකම ශ්‍රී ලංකාව. මේ ශ්‍රී ලංකාවේ හැමෝටම විඳින්න වෙනවා නම් ප්‍රශ්න ඒ එක විදිහකට විඳින්න වෙන්නේ පාලකයෝ නිසා. ඒ නිසා ඒ ප්‍රශ්න වෙන වෙනම අරගෙන ජාතීන්ට අනන්‍ය ප්‍රශ්න බවට පත් කරගන්න යත්න දැරීමේ වැරද්ද මෙතන තියෙනවා. ඒක අතර ත්‍රස්තවාදයේ මතුවීම නිසා තමයි තැනකදී සිංහල මිනිස්සු පීඩාවටපත් වෙනවා, තැනකදී දෙමළ මිනිස්සු පීඩාවටපත් වෙනවා, තැනකදී ආගමිකයෝ හැටියට පීඩාවටපත් වෙනවා. ඒක විසඳන්න දිගු කාලීන දැක්මකින් වැඩ කරන්න ඕන කියන එක තමයි අපේ අදහස. මේ ආණ්ඩුකාරතුමා ඊටාම හොඳ මැදිහත් වීමකින් ප්‍රකාශ කළා. එතුමා මේ යාපනය උතුරු පළාත පුරා විහිදිලා තියෙන සිංහල ගම්මානවල ඉන්න අයට අවස්ථාවක් දෙනවා. ඒ වගේම නිලධාරීන්ට අවස්ථාවක් දෙනවා. ඒ වගේම සසුන් රැකුමට ගෝලීය සංවිධානය සිංහල සංවිධානයේ නියෝජනය කරන පිරිසටත් අවස්ථාවක් දීලා එක තැනක තියලා සාකච්ඡාවක් ලබා දෙනවා. ඒ සාකච්ඡාව තුළින් මේ ප්‍රශ්න විසඳීමට පියවරෙන් පියවර ඉදිරියට යනවා කියලා ඒ පිළිබඳව ඊටාම සෑහීමකටපත් වෙමින් ඒ අවස්ථාව ඊටා ළඟදී ලැබෙයි කියන අදහසින් අපි බලාගෙන ඉන්නවා. මම උතුරු පළාතේ මුලතිව් දිස්ත්‍රික්කයේ ලේකාධිකාරී හාමුදුරන් වහන්සේ ප්‍රදේශ නායක හාමුදුරන් වහන්සේ ඇත්තෙන්ම අපි අද දවසේදී මේ සසුන සුරකීමේ ගෝලීකරණයේ වැඩසටහනේ උතුරු පළාත නියෝජනය කරමින් සහභාගී වුණේ. මේ අවස්ථාවේදී අපි උතුරු පළාත් ආණ්ඩුකාරතුමා මුණ ගැහුණා, සාකච්ඡා කරන්න දුනා. අපට ප්‍රධාන ගැටලු කිහිපයක් තියෙනවා. විශේෂයෙන් මුලතිව් දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස අතර සිංහල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයක් තියෙන වැලිය විතරයි. වවුනියා ගත්තාම වවුනියාව විතරයි. ඉතින් මේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලය කොට්ටාසය තුල අපේ සිංහල ගම්මාන 16ක් 28ක් තියෙනවා දැනට. ඉතින් මේ සිංහල ජනතාවට බොහොම ගැටලුවක් වෙලා තියෙනවා. අපිට වෙහෙර විහාරස්ථානයක් ඉදි කරගන්න ගියත් භූමිය නිදහස් කර ගැනීමේ ගැටලු තියෙනවා. මොනියම් හේතුවකින් හෝ පුරාවිද්‍යා දෙපාර්තමේන්තුවෙන් හරි භූමිය වෙන් කරලා දුන්නාට පස්සේ ඒක ඉදිකිරීම කරන්න ගියාම යම් ගැටලු ඉදිරිපත් කළා ඒවා අත්හිටවන තත්ත්වයටපත් වෙලා අපේ පූජනීය ස්ථාන බෞද්ධ සිද්ධාස්ථාන වල තියෙන ඓතිහාසික භාවය විනාශ කරලා තියෙනවා. පුරාවිද්‍යා දත්ත විනාශ කරලා ඒවා වෙනත් ආගමික සිද්ධාස්ථාන වශයෙන් හඳුන්වලා තියෙනවා. ඒ නිසා අපිට ඒක විශාල ගැටලුවක්. මොකද අපි කැමති නැහැ අපේ අනන්‍යතාවය විනාශ කරලා දානවට. මොකද උතුරෙන් තමයි බුදුදහම ව්‍යාප්ත වුනේ. ඉතින් උතුරේ තමයි වෙහෙර විහාර හැදුනේ. කොට්ටිආරම්පත්තුව කියලා නාමයක් හැදුනෙත් කෝටියක් ආරාම මේ ප්‍රදේශයේ තිබිලා තියෙන නිසා. ඉතින් අද ඒ කෝටියක් ආරාම තිබ්බ තැන් වලින් අපේ වවුනියාවේ වැලියෝ ඇරනකොට අනිත් ප්‍රදේශවල ස්ථාන කැලෑවලට ගිහිලා නටබුන් වෙලා විනාශ කරලා වෙනත් ආගමික සිද්ධාස්ථාන අපේ බෞද්ධ සිද්ධාස්ථාන උඩ ඉදි කරලා තියෙනවා.
ඉතින් මේක ලොකු ගැටලුවක් අපිට. ඊළඟට අපි ආණ්ඩුකාරතුමයි කතා කරා කච්චේරියට අපි මුලතෙව් කච්චේරියට අපි ගියාම අපිට සිංහල භාෂාව පිළිබඳ දැනුමක් තියෙන කෙනෙක් නැහැ. ඒ පරිවර්තනය කරගන්න කෙනෙක් නැහැ. අපිට එන ලියුමක් වුණත් එන්නේ දෙමළ භාෂාවෙන්. අපිට දෙමළ භාෂාව තේරෙන්නේ නැහැ. ඉතින් ඒ ලියුම ට්‍රාන්ස්ලේට් කරගන්න විදිහක් නැහැ. එතුමා මතක් කරා අපේ කාර්යාලයට මුලතිව් කාර්යාලයට සිංහල එනවා ට්‍රාන්ස්ෆර් වෙලා යනවා කියලා. ඒකට හේතුවක් තියෙනවා. එකක් තමයි ඒ කට්ටිය අවුරුදු 5ක පමණ සේවා කාලයට මෙහාට එනකොට එයාලගේ දරුවෝ මහත්තුරු ඉන්නේ වෙනත් ප්‍රදේශවල අඩුම තරමේ දරුවාගේ අධ්‍යාපනයේට උතුරේ සිංහල පාසලක් නැහැ. සිංහල පාසලක් තිබුණා නම් සමහරට ඒ කට්ටිය රජයේ ගොඩනැගිල්ලක හෝ නතර වෙලා තමන්ගේ දරුවා පාසලට ඇතුළත් කරගන්නවා. ඊළඟට මේ ප්‍රදේශයෙන් ඒ කට්ටියන්ට ඉඩමක් ගන්න පුළුවන් කමක් නැහැ. දැන් අනිත් ප්‍රදේශවල ජීවත් වෙන හැම කෙනෙකුටම සිංහල දෙමළ මුස්ලිම් ඕනම කෙනෙකුට ලංකාව ඕනම ප්‍රදේශයක ඉඩමක් මිලදී ගන්න පුළුවන්. නමුත් උතුරේ කිසිම කෙනෙකුට සිංහල කෙනෙකුට ඉඩමක් ගන්න පුළුවන් කමක් නැහැ සල්ලි දීලවත්. ඒ නිසා රජයේ නිලධාරියෙක් මෙහාට ආවට පස්සේ එයා ඉක්මනින් මේ ප්‍රදේශයෙන් යන්න උත්සාහ කරනවා. එයාගේ පුජ්‍යලික ජීවිතයේ තියෙන ප්‍රශ්න වලට විසඳුමක් නැති නිසා. ඊළඟට යුද හමුදාවේ රණවිරු පවුල් ඉන්නවා. එයාලට මේ ප්‍රදේශයේ රණවිරු නිවසක්වත් හදාගෙන ජීවත් වෙන්න ක්‍රමවේදයක් නැහැ. ඒක අපිට තියෙන ලොකුම ගැටලුව උතුරට තියෙන ගැටලුව අපිට භාෂාව පිළිබඳ ගැටලුවක් තියෙනවා. ඇත්තටම අපි දෙමළ සිංහල කියලා කිසිම මේ වෙනකම් ભેදයක් නැහැ. අපි අපූර්වවට මුලතිව් ටවුමට ඇවිල්ලා නෙදුම්කේනි ටවුමට ඇවිල්ලා අපි ඒ ව්‍යාපාරිකයන් සමග හොඳට ගනුදෙනු කරනවා. ව්‍යාපාරිකයෝ අපිත් එක්ක බොහොම හොඳින් ගනුදෙනු කරනවා. ඉතින් එහෙම අපිට කිසිම ભેදයක් නැහැ. ඉතින් සුළු පිරිසක් ගිහා දේශපාලන අධිකාරී ඇත්තම කතන්දරය කියනවනේ දේශපාලන අධිකාරියේ බලය වෙනුවෙන් යම් පාවා දීම් කරලා ආගමත් පාවා දෙන අවස්ථා අපි දැක්කා. බොහෝ අවස්ථාවලදී ජාතියත් පාවා දීලා තමන්ගේ බලය පමණක් රඳවා ගන්න උත්සාහ කරනවා. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කරන උතුරු පළාතේ ඉන්න මහා සංඝ රත්නයේ වශයෙන් සහ උතුරු පළාතේ ජීවත් වෙන සිංහල ජනතාව වශයෙන් මේ සිංහලයන් වෙනුවෙන් මේ අසාධාරණ අද අපිට දැනුවත් කරන්න පුළුවන් ඉහළම පළාත් පාලන ආයතනයේ තමයි උතුරේ තියෙන ආණ්ඩුකාරතුමා අපි ඉන්න උසස්ම නිලධාරිතුමා. එතුමාට දැනුවත් කරා හැකි ඉක්මනින් එතුමා මතක් කළා සියලුම ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා දිස්ත්‍රික් ලේකම්තුමාලා ගෙන්නලා ඒ වගේම අපේ සංවිධානය ගෙන්නලා මේ ගැන සාකච්ඡා කරලා විසඳුමක් ලබා දෙන්න කටයුතු කරනවා කියලා. ඒ වගේම අපේ කෝසල පත්තිනිගේ මහත්මයා ඉදිරිපත් කරපු ලියුම් අවුරුදු ගාණක් පුරාට ඉදිරිපත් කරපු ලියුම් ආණ්ඩුකාරතුමාට පෙන්නුවා බාර දුන්නා. ඒවට මේ වෙනකන් නිසි පිළිතුරක් ලැබිලා නැහැ. ඒ නිසා අද අපි මේ ගන්න සාමකාමී විරෝධතාවය ඇත්තටම අපි ජයග්‍රහණය වෙනුවෙන් කරන මේ වැඩසටහන සාර්ථක කරගන්න ආණ්ඩුකාරතුමා සහයෝගයක් ලබා දේවි කියලා අපි විශ්වාස කළා තමයි අද පිටත් වෙන්නේ. එහෙම නැත්නම් අපේ ගෞරවනීය බිබිලදෙණිය හාමුදුරුවෝ මතක් කළා වගේ ඒ වගේම අපේ අනිකුත් මහත්තුරු මතක් කළා වගේ මේ වැඩසටහන මෙතනින් නිමා කරන්නේ අපිත් අපේ ජයග්‍රහණය වෙනුවෙන් ඉදිරියට කටයුතු කරනවා කියන එක සිහිපත් කරනවා. හැම දිනාටම තෙරුවන් සරණයි. ඒ පිළිබඳව අපි හොඳට හොයලා බලලා පිළිතුරක් දෙන්න දැනුවත් කරනවා. මොකද නොදැනුවත්ව කතා කරන එකේ තරම් සුදුසු නෑ. දැනගෙන කතා කරනවා.